ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் vlog ஸ்டைல். லன்ச் மெனு தான் ஷேர் பண்ண போகிறேன். மட்டன் குழம்பு, சாப்பாடு அடுப்பில் வச்சு சாப்பாடு நல்லா குடிச்சிட்ருக்கு. மட்டன் கறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, டம்ப் பண்ணுற எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் நல்லா சூடு வந்தோடனே மட்டன் கறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடு வந்தோன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்துக்குள்ளேயே இந்த டவுன் பண்ணுற இலை எடுத்துக்கோங்க, ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இந்த மட்டன் கறிக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுறேன். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினோன்னா இதில் மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு கறி மசாலாலேயே கொஞ்சம் வரப்பு இருக்கும். அதனால் கறி மசாலாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சோன்னு, அப்புறம் சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு காட்டுறேன். நம்மளோட சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. அதை இப்போ வடிச்சிக்கலாம். மசாலா தூளோட ஸ்மெல் பண்ணோன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் கூடயே கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மட்டன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காட்டுறேன். மட்டன் வேகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். அதுலேயே ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். ஒரு 3 or 4 விசில் வரட்டும். அந்த மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம அந்த மட்டன் கறிக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு 1/2 மூடி தேங்காவை மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்மளோட கறி ப்ரெஷர் ரிலீஸ் ஆகணும்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். உங்களோட மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு.
வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோடய ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். கறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்குடைய நம்ம கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் வச்சு நம்ம இறக்கிடலாம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது என்னோடய ஸ்டைல் மட்டன் கறி. எப்படி இருக்குன்னு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் மட்டன் கறி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோடு நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.